இங்க ஒருத்த ஆபீஸ்ல வேலையை முடிக்க அவனுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்காங்க. அவனும் வேற வழி இல்லாம ஃபைல் எடுத்து பாத்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபைலே தும்பிடுறான். அப்புறம் பார்த்தா ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அவனுக்கு ஒண்ணுமே புரியாம அடுத்த ஃபைல் எடுத்து அதே மாதிரி தும்ப அந்த ஃபைல்லே ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுது. அப்பதான் அவனே புரிஞ்சுக்கிறான், நம்ம என்ன கையில வச்சுட்டு தும்புறோமோ அந்த ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடும்னு. சோ அவன் பாட்டை போட்டு விட்டு ஆபீஸ்ல இருந்த ஒர்க்க ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு வேலை செய்யறான். அவன் செடியை எடுத்து அதுல தும்ப செடியும் மரமாயிடுது. இப்படியே அவன் கை கால் புரியாம டான்ஸ் ஆடிட்டே வேலை செய்யறான். சரி மறுபடியும் நம்ம வேலை பார்க்கலாம்னு ஒரு ஃபைல் எடுத்து வைக்கிறான். அப்போ அன்எக்ஸ்பெக்டடா அவன் மூக்குல இருந்து ரத்தம் வருது. அவன் அந்த மூக்குல இருந்து பிளட் துடைக்கும் போது கரெக்டா தும்பிடுறான். சோ அவனும் வயசானவன் மாதிரி மாறிறான். இப்ப அவனால எழுந்து கூட போக முடியல. சரி வெளியே போனா நம்ம நார்மல் ஆயிடுவோம்னு நினைச்சு வந்துட்டே போய் டோர் ஓபன் பண்ணலான்னு பாக்குறான். ஆனா அதுக்குள்ள இன்னொரு தும்பல் அவன் மேலே தும்புனால இப்ப அவன் எலும்பு கூட ஆயிடுறான். நம்ம கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.